ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கனெக்டர்ஸ்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். கனெக்டர்ஸை சிம்பிளாக எப்படி சொல்லலாம்னா, இட் இஸ் அ லிங்க் வேர்ட். எதை லிங்க் பண்ணுறதுக்காக நம்மளோட ஐடியாஸை லிங்க் பண்ணலாம், வேர்ட்ஸ், சென்டென்ஸ் ஆர் பேராகிராஃப்ஸை லிங்க் ஆர் கனெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் கனெக்டர்ஸ். மொத்தம் 6 டிஃப்ரெண்ட் பர்பஸ்க்காக நம்ம கனெக்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். இதில் ஃபர்ஸ்ட் பர்பஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடிஷன் டு ஆட் இன்ஃபர்மேஷன். என்னென்ன மாதிரியான கனெக்டர்ஸ் இதுக்கு யூஸ் பண்ணலான்னா அண்ட், ஃபர்தர்மோர், மோரோவர், ஆல்சோ, இந்த 4 கனெக்டர்ஸையும் நம்ம அடிஷனுக்காக யூஸ் பண்ணலாம். ஐ லவ் ரீடிங் புக்ஸ் அண்ட் லேர்னிங் நியூ திங்ஸ். இங்கே என்ன பண்ணுறேன், நான் இன்ஃபர்மேஷன்ஸை ஆட் பண்ணுறேன். புக் படிக்கிறதும் பிடிக்கும், அப்புறம் எனக்கு புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் பிடிக்கும். அடிஷன். ஸோ இப்போ நம்ம இன்ஃபர்மேஷனை ஆட் பண்ணுறோம். இது வரப்போகிற எல்லா சென்டென்ஸ்லையுமே நம்ம இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணுறதுக்காக இந்த 4 கனெக்டர்ஸையும் யூஸ் பண்ணுவோம். She is an excellent writer and also a skilled public speaker. அவங்க ரைட்டர், அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணுறோம். என்னென்ன, she is also a skilled public speaker. Job requires strong technical skills, furthermore good communication skill. இந்த இடத்துல furthermore எதுக்கு பண்ணுறோம், வேறு என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணோம், கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் வேணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை இந்த இடத்துல ஆட் பண்ணுறாங்க. New employee has excellent qualification, moreover she has strong work ethic. இந்த இடத்துல அவங்க நல்ல குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பர்வான ஒர்க் எத்திக்கும் வச்சுருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை ஆட் பண்ணுறதுக்காக மோரோவர் யூஸ் பண்ணுறோம். செகண்ட் கனெக்டர்ஸ் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கான்ட்ராஸ்டான விஷயங்களுக்கு. கான்ட்ராஸ்ட்னா டு ஷோ டிஃப்ரென்ஸ் ஆர் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன் சடனாக நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கான்ட்ராஸ்ட் யூஸ் பண்ணலாம். கான்ட்ராஸ்ட்காக யூஸ் பண்ணுற கனெக்டர்ஸ் என்னென்னா பட், however, nevertheless, on the other hand, இதெல்லாம் நம்ம கான்ட்ராஸ்ட் சொல்கிறப்ப யூஸ் பண்ணலாம். மெயின் பர்பஸ் ஆஃப் த கனெக்டர்ஸ் என்ன அப்படின்னா நம்மளோட கான்வர்சேஷனை ரொம்ப நேச்சுரலாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் வச்சுக்கிறதுக்காக தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஐ வாண்டட் டு அட்டெண்ட் த கான்சர்ட் பட் ஐ குடன்ட் கெட் த டிக்கெட்ஸ். இப்போ வந்து நான் கான்சர்ட் அட்டன் பண்ணணும்னு நினச்சேன், என்னால் டிக்கெட்ஸ் வாங்க முடியல. இதை செப்பரேட் சென்டென்ஸாக சொல்லி பாருங்களேன். ஐ வாண்டட் டு அட்டெண்ட் த கான்சர்ட், ஐ குடன்ட் கெட் த டிக்கெட். ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்குல்ல. ஸோ நம்ம கான்வர்சேஷனை ரொம்ப நேச்சுரலாக, எலிகெண்ட்டாக, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம கனெக்டர்ஸ் யூஸ் பண்ணலாம். வெதர் ஃபோர்காஸ்ட் ப்ரெடிக்டட் ரெயின், ஹவெவர் த சன் கேம் அவுட் இன்ஸ்டெட். வந்து கான்ட்ராஸ்டான விஷயம் என்ன, ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க மழை வரும்ன்ட்டு, ஆனால் சன் வந்துடுச்சு. இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன் தானே. த ப்ராஜெக்ட் ஃபேஸ்ட் நியூமரஸ் சேலஞ்சஸ், நெவர்த்லெஸ் த டீம் மேனேஜ் டு கம்ப்ளீட் இட் ஆன் டைம். Some people prefer working in office, on the other hand others enjoy work from home. இது பார்த்திங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான விஷயம் தானே. ஒரு சிலர் வந்து வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இன்னொரு சிலர் வந்து ஆஃபீஸில் இருந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டும் கான்ட்ராஸ்ட். ஸோ இட் இஸ் யூஸ் டு ஷோ த டிஃப்ரென்ஸ். தேர்ட் பர்பஸ் என்ன அப்படின்னா காஸ் அண்ட் எஃபெக்ட். காஸ் அண்ட் எஃபெக்ட்டுக்காக நம்ம யூஸ் பண்ணுற கனெக்டர்ஸ் என்னெல்லாம்னா பிகாஸ், ஸோ, தேர்ஃபோர், சின்ஸ். தேர்ட் இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சிம்பிளாக நம்ம டே டு டே லைஃப்பில் என்ன கனெக்டர்ஸ் யூஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாமே. ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வந்தேன்னா அந்த மாதிரி ஆக்சுவலி அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். பை த வே, நான் உங்களை எங்கேயும் பார்த்துருக்கேன். ஸோ பை த வே அதையும் அடிக்கடி யூஸ் பண்ணுறோம். இவன் எப்படியும் வரப்போகிறதில்ல, ஸோ எனிவேவும் அடிக்கடி யூஸ் பண்ணுறோம். நமக்கே தெரியாமல் நம்ம கனெக்டர்ஸை நிறையா இடத்துல யூஸ் பண்ணுறோம். ஐம் டயர்ட் பிகாஸ் ஐ ஸ்டேட் அப் லேட் வாட்சிங் மை ஃபேவரட் மூவி. எனக்கு பிடிச்ச படம் பார்த்துட்டே நைட்டு ஃபுல்லாக ஓட்டிட்டேன், அதனால் இப்போ நான் டயர்டாக இருக்கேன். இட் இஸ் அ காஸ் அண்ட் எஃபெக்ட். நான் படம் பார்த்துட்டு இருந்தனால இப்போ எனக்கு டயர்டாக இருக்குது. ஃபீலிங் டயர்ட், ஸோ ஐ டிசைடட் டு டேக் அ நேப். நான் டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், ஸோ ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஹாஸ் பீன் ஸ்டடிங் ஹார்ட் ஃபார் த எக்ஸாம், தேர்ஃபோர் ஷீ இஸ் கான்ஃபிடென்ட். அவள் நல்லா படிச்சுட்டு இருக்கா, ஸோ அதனால் அவள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கா. I have been practicing yoga regularly, that is why I am feeling relaxed. நான் யோகா ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன், அதனால தான் நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கேன். திஸ் இஸ் காஸ் அண்ட் எஃபெக்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ். ஃபர்ஸ்ட் எது நடந்தது, செகண்ட் எது நடந்தது, அப்படியே ஒரு ஆர்டராக சீக்வன்ஸாக சொல்கிறோம் இல்லையா, தட் இஸ் சீக்வன்ஸ். இதுக்கு நான் முன்னாடி பண்ண வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். Firstly, she is too young to that job. Secondly, she has only a bachelor degree. Thirdly, she has zero experience. Lastly, we can hire her later. No. Firstly ku badala to begin with. Secondly, in addition to. Thirdly, furthermore. Lastly, in conclusion. To begin with, she is too young to that job. In addition to, she has only a bachelor degree. Furthermore, she has zero work experience. And in conclusion, we can hire her later. Next pathina purpose. So that, in order to, for the purpose of. இதெல்லாம் தான் இதோட connectors. I am saving money so that I can travel abroad. She is taking extra classes in order to improve her English. Team
has conducted a survey for the purpose of understanding customer preferences. டீம் வந்து ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணுறாங்க. எதுக்காக? for what purpose? கஸ்டமரோட ப்ரிஃபரன்சஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக. பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ், நமக்கு கண்டிஷன்ஸ் வெல் versed தான். இஃப், அன்லெஸ், ஆஸ் லாங் as இதெல்லாம் இதோட கனெக்டர்ஸ். ஸோ go to the party if my friends are going to. என் ஃப்ரெண்ட்ஸ் போனால் நானும் போவேன். that is a condition. She won't eat seafoods unless it is prepared by her mother. அவங்க அம்மா பண்ணலைன்னா அவள் seafood சாப்பிட மாட்டா. It's a condition. You can borrow my car as long as you promise to drive safely. நீ சேஃபாக ஓட்டும் பட்சத்தில் நீ என் கார் எடுத்துகிட்டு போகலாம். It's a condition. Condition, contrast, cause and effect, sequence, purpose, condition. இந்த 6 டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ்க்கு நம்ம கனெக்டர்ஸ் யூஸ் பண்ணலாம். கனெக்டர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட லாங்குவேஜ் ரொம்ப நேச்சுரலாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Thank you for watching. Stay tuned.